உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஸோ இன்னைக்கு ஒரு சூப்பரான விஷயம் தாங்க நம்மளுடைய வீடியோவில் பார்க்க போகிறோம். டாப் 5 பெஸ்ட் கைசர் மாடல் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் நிறைய விதமான ப்ராடக்ட் வந்து வாங்கிட்டே தான் இருக்கீங்க. ஸோ நம்மளும் வந்து நிறைய புது புது ப்ராடக்ட்டை பெஸ்ட்டான ப்ராடக்ட்லாம் எதுலாம் மார்க்கெட்டில் கிடைக்குதோ அத்தனை ப்ராடக்ட்டையும் வந்து நான் ரிவ்யூ பண்ணிட்டே தான் இருக்கிறேன். அந்த வகையில் நிறைய பேர் கைசரை பற்றி சொல்லுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ப்ராடக்ட்டையும் கவர் பண்ணிட்டீங்க, இதை விட்டாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. ஸோ அதுக்காக இன்னைக்கு இந்த கைசர் வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல கைசர் வாங்க போறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தாங்க ஆகணும். என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாங்கக்கூடிய அந்த கைசர் மாடல் வந்து என்ன மாதிரியான லிட்டர் கெபாசிட்டில வருது, என்ன பிராண்ட்ல நீங்க வாங்க போறீங்க. ஏன்னா ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு விதமான தனித்துவமான சில விஷயங்கள் இருக்கதாங்க செய்யுது. ஒரு சில பிராண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க. இன்னொரு பிராண்ட் பாத்தீங்க அப்படின்னா டெக்னாலஜி வைஸ்ல நிறைய விஷயங்கள் கொடுப்பாங்க. இன்னொரு பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரீமியமா கொடுப்பாங்க ப்ராடக்ட். சோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிராண்ட் பிடிச்சிருக்கோ அந்த பிராண்டை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா என்ன மாதிரியான டெக்னாலஜி நீங்க வாங்கக்கூடிய அந்த கைசர் மாடலோட எந்த மாடலா இருந்தாலும் இருக்குது அப்படிங்கறத பாத்துக்கோங்க. அண்ட் ஃபைனலா பட்ஜெட் எவ்வளவு அப்படிங்கறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்டா வாரண்டி. சோ அதை நம்ம கடைசியா பார்க்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்றது ரொம்பவே ஈஸியான விஷயமா கண்டிப்பா இருக்கும். நார்மலா ஒரு வாட்டர் கைசர் மாடல் நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா லிட்டர் கெபாசிட்டி அப்படிங்கறத பாருங்க. 4 பேர் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலிக்கு மினிமம் 25 லிட்டருக்கு மேல இருக்கக்கூடிய கெபாசிட்டில வாட்டர் கைசர் வாங்குனீங்க அப்படின்னா தான் லைஃப் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி நிறைய வாட்டரை வந்து பாத்தீங்கன்னா உங்களால ஹாட் வாட்டரா கன்வெர்ட் பண்ணி தாராளமா யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் இந்த ஒரு பர்టిక్యులர் கைசர் மாடல்ல உங்களுக்கு வாட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2000 வாட்ஸ்க்கு மேல இருக்க ப்ராடக்ட் வாங்கிக்கோங்க. ஃபாஸ்டா ஹீட் ஆகும். சோ இது மூலமா சுடு தண்ணி உடனடியா ரெடி ஆயிடும். அண்ட் இதோடைய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பார் பிரஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. மினிமமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான வாட்டர் கைசரை நான் அனலைஸ் பண்ணும்போது 8 பார் பிரஷர் இருக்க மாதிரி 25 லிட்டர்ல இருக்கக்கூடிய கெபாசிட்டி கொண்ட ஒரு கைசர் மாடல் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இந்த மாதிரியான வாட்டர் கைசர் அதாவது வாட்டர் ஹீட்டிங் எலிமெண்ட்டை பேஸ் பண்ணி எந்த ஒரு ப்ராடக்ட் வந்தாலும் அதிகப்படியான பவர் கன்சப்ஷன் கண்டிப்பா எடுக்கும். அந்த வகையில BE ரேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, பியூரோ ஆஃப் எனர்ஜி ரேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த எனர்ஜி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 4ல இருந்து 5 குள்ள இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. 4 இருந்தா ஓகே, 5 இருந்தா டபுள் ஓகே. சோ நல்ல எனர்ஜி கன்சப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா மிச்சம் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். டைட்டானியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெட்டீரியலால இந்த மாதிரியான கைசருடைய டேங்கை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால மேட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறத கண்டிப்பா பாருங்க. இந்த மாதிரி பார்க்கும் பொழுது கரோஷன் அப்படிங்கிறது ரொம்பவே குறையும். லைஃப் வந்து ரொம்ப நாள் வரும். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னவோ கொஞ்ச நாள் தான், பட் அதை தாண்டி வரக்கூடியது தான் இந்த மாதிரியான டைட்டானியம் பேஸ்டு பண்ணப்பட்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாடல். ஒரு சில பிராண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ளூ லைன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராஸ் தெர்மோஸ்டாட் மெட்டீரியல் வந்து உள்ள கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு கிளாஸ் மாதிரியான ஒரு மெட்டீரியல் வரும். ஹீட்டிங் கெபாசிட்டி ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி தண்ணி எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில பேருடைய வீடுகளில் வந்து மோட்டார் தண்ணி யூஸ் பண்ணுவாங்க, அதாவது போர் வாட்டர். அந்த போர் வாட்டர் யூஸ் பண்ணி நீங்க நார்மலா இமர்ஷன் ராட் ஹீட்டர் யூஸ் பண்ணவங்களுக்கு எல்லாம் தெரியும், அப்படியே மேல வந்து பாத்தீங்கன்னா சால்ட் வந்து படியும். ஸோ அந்த மாதிரிலாம் படிஞ்சு ஹீட் ஆகாம போயிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரியான ப்ளூ கோர் டெக்னாலஜி அப்படின்ற மாதிரி புது புது விஷயங்களை வந்து ஒவ்வொரு கம்பெனியும் டிஃப்ரெண்டா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு பெஸ்டா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இது மூலமா 2x கரோஷன் ரெசிஸ்டன்ஸ் வந்து கம்பல்சரியா இருக்கும் அப்படின்னு பிராண்ட் சொல்றாங்க. கிளாஸ் கோட் பண்ணப்பட்ட ஹீட்டிங் எலிமெண்ட் தராங்களான்னு பாருங்க. இது மூலமா வந்து உங்களுடைய ஹீட்டர் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸா ரன் ஆகிறதுக்கு மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த ஒரு நேரத்திலையும் வந்து ஆஃப் பண்ணி தான் போடணும் அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன் கிடையாது. ஏன்னா இது வந்து டபுள் கோட் பண்ணப்பட்டது. ஸோ இதனால ஹீட்டிங் எலிமெண்ட் வந்து எந்த நேரத்திலையும் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகாது. ஸோ கண்டினியூஸா ரன் ஆகிறதுக்கு இது மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு நேம்ல சொல்லுவாங்க. ஸோ அது எந்த கம்பெனி என்ன நேம்ல சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நம்ம ரெக்கமெண்ட் பண்றது எல்லாமே நான் சொன்ன விஷயங்களை பேஸ் பண்ணி தான் நீங்க பார்க்க போறீங்க. ஒவ்வொரு வாட்டர் கைசர் மாடல்லையும் PUF இன்சுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாட்டர் லீக்கேஜ் இல்லாம இருக்கிறதுக்காக இந்த ஒரு இன்சுலேஷன் வந்து பாத்தீங்கன்னா அவுட்டர்லயும் இன்சைட்லயும் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய வாட்டர் ஹீட்டரை வந்து கண்டிப்பா நீங்க பார்க்கணும். தட் மீன்ஸ் வந்து கைசர் வந்து நீங்க பார்க்கணும். அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லா இருக்கும். டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நாப் தராங்களா அப்படிங்கறத பாருங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய ஹீட்டரை வந்து பாத்தீங்கன்னா நம்மளே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். எந்த அளவுல வந்து அந்த ஹீட்டிங் கெபாசிட்டி வந்து ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கறத, எந்த அளவுக்கு குறைக்கலாம் அப்படிங்கறதையும் நம்ம தீர்மானிக்க முடியும். சோ இதுக்காக இந்த மாதிரி கண்ட்ரோல் நாப் இருக்க மாதிரியான வாட்டர் கைசர் மாடலை நீங்க செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆனோட் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ள ஒரு மெட்டீரியல் கொடுத்திருப்பாங்க. சோ அந்த மாதிரி மெட்டீரியல் இருக்கான்னு பாருங்க. கரோட் ஆகாம இருக்கிறதுக்காக அந்த மெட்டீரியல் வந்து அவங்க யூஸ் பண்றாங்க நிறைய விதமான வாட்டர் கைசர்ல. ஒவ்வொரு வாட்டர் கைசர் மாடலையும் ப்ரொடெக்ஷனுக்காக ஒரு சில விஷயங்கள் தருவாங்க. அந்த வகையில ஓவர் ஹீட் ப்ரொடெக்ஷன், ட்ரை ஹீட்டிங், அதே மாதிரி ஓவர் பிரஷர். சோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ப்ரொடெக்ஷன்ல வருது. சோ இப்படிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அந்த வாட்டர் கைசர் மாடல் எந்த அளவுலயும் ஃபெயிலியர் ஆகாது. அப்படி ஃபெயிலியர் ஆகிற மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வந்தாலும் அந்த ஒரு பவர் வந்து உங்களுடைய வாட்டர்ல பாஸ் ஆகாது. சோ இது மூலமா நீங்களும் சேஃபா இருக்கலாம், வாட்டருடைய கைசர் மாடலும் சேஃபா இருக்கும், லைஃப் லாங்கும் வரும். அண்ட் ஃபைனலா வாரண்டியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆஃப் வாரண்டில தராங்க. ஆனா மினிமமா வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் ரிலேட்டடா எந்த
ஒரு ப்ராடக்ட் வந்தாலும் 2 இயர்ஸ் அப்படிங்கிறது கம்பல்சரியா தராங்க. ஸோ அது மட்டும் இல்லாம 7 இயர்ஸ் வரைக்கும் போதுங்க. ஏன்னா ஒரு சில கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ப்ராடக்ட்டை சேல் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் அவங்களுடைய ப்ராடக்ட் குவாலிட்டியா இருக்கிறதுனாலையும் இயர் ஆஃப் வாரண்டி வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் பண்றாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு சில பிராண்ட் வந்து 7 வருஷம்லாம் தராங்க, காம்பன்சேசிவ் வாரண்டி அப்படின்னு தராங்க. பட் ஒரு சில பிராண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு 2 இயர்ஸ் அப்படிங்கிறது காமன் வாரண்டியா தராங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி நல்ல ஒரு சூப்பரான டாப் 5 வாட்டர் கெய்சர் மாடலை இப்போ நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல வீனஸ்ல இருந்து வரக்கூடிய 25 லிட்டர் வாட்டர் கெய்சர் மாடல் பத்தி பார்க்க போறோம். ப்ரோ செலைன் என்எம்எல் கிளாஸ் லைன் டேங்க் கொடுத்திருக்காங்க. கிளாஸ் கோட்டட் ஹீட்டிங் எலிமெண்ட் இருக்கு. BIS அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு தரமான வாட்டர் ஹீட்டர் மாடலா வருது. ABS மெட்டீரியல் கொடுத்திருக்காங்க. வாரண்டி 7 இயர்ஸ் கொடுக்கறாங்க. அண்ட் ஸ்கேல் கார்ட் டெக்னாலஜி அப்படின்னு ஒரு விஷயம் ப்ரொவைட் பண்றாங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 7799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 16 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல ஏவோ ஸ்மித்ல இருந்து வரக்கூடிய 25 லிட்டர் வாட்டர் கெய்சர் மாடல் பத்தி பார்க்க போறோம். அட்வான்ஸ்ட் PUF டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. கிளாஸ் கோட்டட் ஹீட்டிங் எலிமெண்ட் இருக்கு. ப்ளூ டைமண்ட் கிளாஸ் லைன் டேங்க் தராங்க. வாரண்டி ப்ராடக்ட்க்கு 7 இயர்ஸ் வரைக்கும் தராங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 10245 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 142 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல பிகார்ட்ல இருந்து வரக்கூடிய 25 லிட்டர் வாட்டர் கெய்சர் மாடல் பத்தி பார்க்க போறோம். சிங்கிள் லைன் வெல்டிங் டெக்னாலஜி தராங்க. சுப்பீரியரான கிளாஸ் லைன் கோட்டிங் பண்ணிருக்காங்க. 4 லேயர் சேஃப்டி சிஸ்டம் அண்ட் 4 ஸ்டார் ரேட்டிங் ஓட வருது. டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நாப் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 7223 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 511 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல பஜாஜ்ல இருந்து வரக்கூடிய 25 லிட்டர் வாட்டர் கெய்சர் மாடல் பத்தி பார்க்க போறோம். ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் பண்ணி தராங்க. பிராண்ட்ல இருந்து 2000 வாட்ஸ் வருது. பிரஷர் 8 பார்ஸ் வரைக்கும் தராங்க. ப்ரொடெக்ஷன் பாத்தீங்கன்னா ட்ரை ஹீட்டிங், ஓவர் ஹீட் அண்ட் ஓவர் பிரஷர் இதுல இருந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் பண்ணும். வாரண்டி 2 இயர் வரைக்கும் ப்ராடக்ட்க்கு தராங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 6399 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 6176 verified reviews இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Havells இருந்து வரக்கூடிய 25 லிட்டர் வாட்டர் கெய்சர் மாடல் பத்தி பார்க்க போறோம். PUF இன்சுலேஷன் பண்ணிருக்காங்க அண்ட் ஃபெதர் டச் ஆப்ஷனும் இருக்கு. ஃபியரோ கிளாஸ் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. டிஜிட்டல் டிஸ்ப்ளே கூடவே இருக்கு. இன்குவாலி கிளாஸ் கோட் ஹீட்டிங் எலிமெண்ட் தராங்க. வாரண்டி 7 இயர்ஸ் வரைக்கும் ப்ராடக்ட்க்கு தராங்க. Amazonல இந்த ப்ராடக்ட் உடைய பிரைஸ் 7799 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 16 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த கெய்சர் மாடல் பத்தி இன்னும் அதிகமான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இல்ல இதை நீங்க வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் இதுக்கான லிங்க்ஸ் Amazon and Flipkart ரெண்டுத்தோட லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். செக் பண்ணிக்கோங்க. ஒரு சில ப்ராடக்ட் Flipkartல இல்லாம இருக்கலாம். அதுக்கு ஆல்டர்னேட்டிவா ஈக்குவலான ப்ராடக்ட் உடைய லிங்க் கொடுத்திருக்கேன். அதையும் நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அண்ட் சைனிங் ஆஃப் விஜய் பாபாஸ். யூ ஹேவ் a nice day.